வணக்கம் மக்களே. இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஏன்னா சியாட்டலில் வெயில் அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த வெயிலை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்கள் எல்லாருமே வந்து டேனர் லேண்டிங் பார்க் தாங்க போயிருந்தோம். ஸோ இந்த பார்க் வந்து சுற்றி மலைக்கு நடுவான இந்த பார்க் இருக்குது. இந்த பார்க்கை பற்றி நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தாவே தெரியும் இந்த பார்க் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சாப்பாடு வந்து வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ சாப்பாட்டிலேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பேக் பண்ணிவிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு நல்ல நிழலாக பார்த்து எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்தாச்சுங்க. உட்காந்ததுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிடும்போது, அதுவும் பர்டிகுலராக இந்த மாதிரி ஒரு ஆறுக்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டோட ருசியே வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு நீங்கள் போயிருந்தீங்க, இல்லை இந்த பிளேஸை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாஷிங்டன் தமிழச்சி சேனலில் இதோட ஃபுல் வீடியோ இருக்குது. மறக்காமல் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.